எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி நறுமண சோலையில் நழிமுகவிட மாட்டோம். ஒரு நாள் இந்த 50 ஆண்டுகால திராவிட அரசியல் வரலாற கிழிச்சு குப்பையில தூக்கி போடல நாம் பிரபாகரன் மகன்களா. வீர பெரும்பாட்டன் தீரனும் அவன் பேரனும் மாபெரும் பொதுக்கூட்டம் நான் 18-10-2025 சனிக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு இடம் சதுரங்காடி மேட்டூர் அணை சேலம். மானத் தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம், பாட்டனின் பெரும்புகள் பாடுவோம், நாம் தமிழர்.